லவ் மேக்ஸ் லைஃப் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காதல் இல்லாத இடமே கிடையாது. நம்ம காக்கா குருவி கூட காதல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி சொல்லப்படுற காதலர் தினமான ஸ்பெஷலாக நம்ம கிரீன்விச் சேனலில் இன்றைக்கி லவ் பேர்ட்ஸ், அதாவது நம்ம எல்லாருக்குமே லவ் பேர்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் வளர்த்துருப்போம், இல்லை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஸோ அப்படி சொல்லப்படுற லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கிரேசியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். லெட்ஸ் கெட் ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து லவ் பேர்ட்ஸ்னால் என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். லவ் பேர்ட்ஸ் அப்படின்றது வந்து ஒரு கிளி வகைகள், அதாவது ஒரு பேரட் டைப் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உலகத்தில் இருக்கிற ஒன் ஆஃப் த ஸ்மாலஸ்ட் பேரட் டைப்ஸில் இந்த லவ் பேர்ட்ஸ் அப்படின்றதும் ஒன்று. ஸோ லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான் லவ் பேர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீஷீஸ் மட்டும் கிடையாது, மொத்தம் 9 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, ரைட்டுங்களா? அதே மாதிரி இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து க்ரீன் கலரில் தான் இருக்கும். அதோட ஃபுல் பாடி வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அப்பர் பாடி வந்து நிறையா கலரில் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம பார்த்துருப்போம், ரெட் கலரில் இந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா அப்பர் பாடி வந்து ரெட் கலரில் இருக்கும். ஒரு மற்ற கிரே டோன்லேயோ இல்லை பிளாக் டோன்லேயோ கூட இருக்கும். அதுதான் வந்து லவ் பேர்ட்ஸ். அதே மாதிரி அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு 5 to 7 இன்ச்சஸ் வரைக்கும் க்ரோ ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த லென்த் இருக்கும். நார்மலாக வந்து லவ் பேர்ட்ஸ் அப்படின்னா இந்த லென்த்தில் தான் இருக்கும். நம்ம ஏன் வந்து லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பேசிக்காக பேரில் இருக்க மாதிரி இந்த 2 கிளிகள் இருக்கு இல்லையா, இந்த 2 கிளிகளுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று நல்லா லவ் பண்ணும், ரொம்ப பாசமாக இருக்கும், அஃபெக்ஷனேட்டாக இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம்னா, இப்போ இந்த லவ் பேர்ட்ஸ்க்கு நம்ம சாப்பாடு வச்சோம்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து ஒரு பேர்டு வந்து இன்னொரு பேர்டுக்கு ஃபீட் பண்ணும். அது வாயில் எடுத்து சாப்பாடை இன்னொரு பேர்டுக்கு ஃபீட் பண்ணும். ஸோ பேசிக்காக வந்து ஒரு கிளி இன்னொரு கிளிக்கு ஊட்டி விடுற அளவுக்கு ரெண்டுமே பாசமாக இருக்கிறதுனால தான் இதை வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். அது போக இந்த 2 பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே பொசசிவாக இருக்கும். இப்போ ஒரே கூண்டில் வந்து ஒரு கிளி கூட இன்னொரு வேறு ஏதோ ஒரு கிளியோ இல்லை வேறு ஏதோ ஒரு பேர்டோ வந்துட்டால் கூட வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் அப்படின்றது ரொம்பவே பொசசிவாக இருக்கும் ஒன்று மேலே இன்னொன்று. அதே மாதிரி இப்போ சப்போஸ் ஒரு பேர்டு இறந்துருச்சு அப்படின்னா, இல்லை வந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னா வந்து இன்னொரு பேர்டோட பிஹேவியர் வந்து ரொம்பவே பேடாக மாறுறது நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். ரொம்பவே ஒரு எராட்டிக்காக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால தான் வந்து லவ் பேர்ட்ஸ் மட்டுமே இந்த இவ்வளோ ஸ்பீஷிஸ் இருக்கிறதுல லவ் பேர்ட்ஸாகவே இருக்குது. இவ்வளோ சொல்லப்படுற லவ் பேர்ட்ஸ் வந்து எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி இடத்துல இருக்குன்னா இடத்துல எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையா? நோ. சைனா, அமெரிக்கா? நோ. ஸோ லவ் பேர்ட்ஸ் வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்காவிலேருந்து வந்திருக்கு. எஸ்பெஷலி அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக வந்து சப் சஹாரன் ஆஃப்ரிக்கா, அங்கே இருக்கிற சவனா ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இருந்தால் லவ் பேர்ட்ஸ் வந்து ஆரிஜினேட் ஆகிருக்கு. அதுவும் இந்த லவ் பேர்ட்ஸ் எவ்வளோ நாளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 இயர்ஸ் இல்லை 10,000 இயர்ஸ்? நோ. லவ் பேர்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 20 lakh இயர்ஸ் முன்னாடியிலேருந்தே இந்த பூமியில் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்குது. யோசித்து பாருங்கள், கிட்டத்தட்ட 2 million இயர்ஸாக வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ் இதே பிஹேவியரோட இதே கலர் பேட்டர்னோட இருந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் லவ் பேர்ட்ஸ். பொதுவாக நம்ம கிளிகள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பேசுகிற கிளிகள் தான் அதிகமாக ஞாபகத்துக்கு வரும். கிளி வந்து நம்ம ஹியூமன் சவுண்டை கேட்டு திருப்பி அதே இதை ரெப்ளிகேட் பண்ணும் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து அதிகமாக ஹியூமன் சவுண்டை வந்து ரெப்ளிகேட் பண்ணாது. அதாவது இந்த கிளிகளுக்கு அதை ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. பட் லவ் பேர்ட்ஸ் வந்து ஆல்வேஸ் ரிமைன் சைலண்ட். இது வந்து அதிகமாக ஹியூமன் வாய்ஸஸ் வந்து மிமிக் பண்ணாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இது வந்து சின்ன சின்ன மிசில்ஸையோ இல்லை வீட்டில் கொடுக்குற சத்தத்தையோ மிமிக் பண்ணும். பட் ஹியூமன்ஸ் பேசுகிறத அப்படியே கேட்டு நிறைய தடவை மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து மிமிக் பண்ணாது இந்த லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மேபி அதுக்குள்ளே ஏதாவது லவ் லாங்குவேஜில் பேசிக்குமோ என்னமோ தெரில. அடுத்தது பேசாது அப்படின்னு சொன்னதுனால இது வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லாத கிளிகள் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஆக்டிவ் கிளிகள் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் அப்படின்றது தான். இதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஒரு பெரிய கேஜ் செட் பண்ணால் தான் வந்து நல்லா க்ரோ ஆக முடியும். ஏன்னா இட் கீப்ஸ் ஆன் ஃப்ளைங், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், எக்ஸசைஸ் பண்ணும், மசில் டெவலப் பண்ணுன்ற மாதிரி ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிற ஒரு கிளிகள் தான் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ். இது வந்து 12 to 15 இயர்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து நல்லாவே லைஃப், அதாவது வளரக்கூடிய ஒரு கிளிகள். அதே மாதிரி இந்த கிளிகளுக்கு வந்து நம்ம நிறைய சாப்பாடு வந்து வெரைட்டியாக கொடுக்கணும். அதாவது ஃபைபர் கொடுக்கணும், ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும், நட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நல்லா பத்திரமா பார்த்துக்க வேண்டிய ஒரு டைப் ஆஃப் கிளிகள் தான். என்னதான் இது வந்து பேசாமல் சைலண்ட்டாக இருந்தாலுமே இது வந்து ரொம்ப ஆக்டிவாக ரொம்பவே கேர் நீட் பண்ணக்கூடிய ஒரு பேர்ட்ஸ் தான் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ். இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து எங்கே வாழும்? இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கூண்டில் வச்சு வளர்ப்போம். பட் வைல்டில் ஜென்ரலாகவே இருக்கிற லவ் பேர்ட்ஸ் எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து துளையிட்டு வாழ்கிற உயிரினங்கள்னு சொல்கிறாங்க. அதாவது மரத்துலையோ இல்லை வந்து சின்ன சின்ன கேவிட்டிலையோ இல்லை ஸ்ட்ரப்ஸ்லையோ வந்து சின்னதாக ஒரு ஹோல் போட்டு அதுக்குள்ளே வாழ்கிற ஒரு உயிரினம் தான் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ். அதே மாதிரி இது வந்து தனியாக வாழுமா இல்லை கூட்டமாக வாழுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இட் டிபெண்ட்ஸ். மோஸ்ட் ஆஃப் த ஸ்பீஷிஸ் வந்து இந்த 2 லவ் பேர்ட்ஸ் வந்து தனியாக வந்து வாழணும் அப்படின்னு தான் விரும்பும். ரொம்ப ரேரான கேஸில் வந்து சில குரூப் ஆஃப் ஒரு ஃப்ளாக் ஆஃப் பேரட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து குரூப்பாக வாழ்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பட் மோஸ்ட் ஆஃப் த கேஸில் லவ் பேர்ட்ஸ் வந்து தனியாகவும் அதே மாதிரி தொலையிட்டு, அதாவது ஹோல்ஸ் போட்டு ட்ரீஸ்லேயோ ஸ்ட்ரப்ஸ்லேயோ வந்து வாழ்கிற உயிரினம் தான் வந்து லவ் பேர்ட்ஸ்.
ஓகே, மரத்தில் வந்து இது வந்து ஹோல் போட்டு வாழும், இல்லை வந்து ஒரு ஸ்ட்ரப்ஸில் ஹோல் போட்டு வாழும் அப்படின்னு சொல்லியாச்சு. பட் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் லவ் பேர்ட்ஸ்க்குமே வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிஹேவியர் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஷர்ஸ் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு டைப் ஆஃப் பேர்ட் இருக்குது. இந்த பேர்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக சின்ன சின்ன குருவிகளோ ஏதோ ஒன்று வந்து ஒரு மரக்குச்சியை வந்து வாயில் கவிட்டு போய் நெஸ்ட்டு கட்டும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஹோல்ஸில் வந்து சின்ன சின்ன குச்சியெல்லாம் வச்சு அடைச்சி டோர் மாதிரி அது ஃபார்ம் பண்ணிக்கும். அதே மாதிரி பீச் ஃபேஸ்டு பேரட்ஸ் அப்படின்னு சொல்லி லவ் பேர்ட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதோட ரெக்கை பின்னாடி ஒரு ரெக்கை இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்துட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு ஃப்ரண்ட் ஃபேஸிங்காக இப்படியே வெளியே பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆஃப் பிஹேவியர்ஸ் வந்து லவ் பேர்ட்ஸ்குள்ளேயுமே இருக்குது. இது வந்து மற்ற பேர்ட்ஸ்லேருந்து பார்த்துக்கிட்ட ஒரு லேர்னிங் பிஹேவியரை தான் வந்து சயின்டிஸ்ட்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஸோ லவ் பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறதையும் தாண்டி ரொம்பவே ஈகராக அப்சர்வ் பண்ணி நிறைய லேர்ன் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு கிரேசியான இன்ஃபர்மேஷன் அபவுட் லவ் பேர்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் பேர்ட்ஸ் வந்து ஆண்ட்ரோகைனஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்கிற திடீர்னு அப்படின்னா, ஆண்ட்ரோகைனஸ்னால் வேறு ஒன்றுமே இல்லைங்க, போத் மேஸ்குலின் அண்ட் ஃபெமினின் கேரக்டர்ஸ் வந்து அதுக்கு இருக்கும். அதாவது அப்பியரன்ஸை வச்சு இப்போ ஒரு லவ் பேர்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த 2 பேர்ட்ஸில் எது மேல் எது ஃபீமேல் அப்படின்னு சொல்லி உங்களால் உடனே சொல்லிட முடியாது. பார்க்கறதுக்கு ரெண்டுமே ரொம்ப சிமிலராக இருக்கும். சில பேர்ட்ஸ் ஸ்பீஷீஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கலர் பேட்டர்னுமே ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது பிளாக் விங்டு லவ் பேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் மட்டும்தான் வந்து ரொம்பவே ரேராக மேல்ஸுக்கு மட்டும் ஒரு ரெட் அண்ட் பிளாக் டோனிஷில் வந்து ஒரு சின்ன ஃபெதர்ஸும், மற்றபடி ஃபீமேல்ஸுக்கு ஃபுல்லி க்ரீன் ஃபெதர்ஸும் இருக்கும். பட் மற்றபடி மோஸ்ட் ஆஃப் த ஸ்பீஷீஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப சிமிலராக இருக்கும். மற்றபடி லைக் வெயிட் வைஸ் ஒரு சைஸ் வைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் மேல், பட் அதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஸோ லவ் பேர்ட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்குது, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறத தாண்டி அது மேல் ஃபீமேல் கூட நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியாது டிஎன்ஏ டெஸ்ட் இல்லாமல். ஸோ லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு ஆண்ட்ரோகைனஸ் ஸ்பீஷீஸ் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி லவ் பேர்ட்ஸ் என்ன தான் வந்து ரொம்ப அன்பாக பாசமாக இருந்தாலும், இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து மற்ற ஸ்பீஷீஸ் இப்போது வேறு ஏதோ ஒரு பேர்டு கூட நீங்கள் சேர்த்து விட்றீங்க அப்படின்னா அவ்வளோ லவபிளாலாம் இருக்காது, ரொம்பவே அக்ரெசிவான ஒரு பேர்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதோட மேட்டிங் சீசனாக இருக்கும், இல்லை ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து மற்ற பேர்ட் ஸ்பீஷீஸோடையும் இல்லை மற்ற லவ் பேர்ட்ஸ் கூடயுமே கூட வந்து ரொம்பவே அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணும், ஃபைட் பண்ணும். நிறைய இடத்துல வந்து இது ரொம்ப மீனாக இருக்கும். பேசிக்காக பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான லவ் அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரிலாம் இல்லாமல் ரொம்பவே அக்ரெசிவாக அதோட பார்ட்னருக்கோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா ரொம்பவே அக்ரெசிவான ஒரு பேர்ட் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு கிரேசியான இன்ஃபர்மேஷன், இப்போது வேலண்டைன் டேக்கு அவங்கவுங்க பார்ட்னர்ஸ்க்கு பொதுவாக சாக்லேட் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன கொடுப்பாங்க? டெய்ரி மில்க் கொடுப்பாங்க இல்லையா? பட் நீங்கள் லவ் பேர்ட்ஸ்க்கு சாக்லேட்டை கொடுத்தீங்கன்னா சாப்பிடவே சாப்பிடாதுங்க. ஸோ மறந்து போய் கூட லவ் பேர்ட்ஸ்க்கு சாக்லேட் கொடுத்துறாதீங்க, சாப்பிடாது, அது வேஸ்ட் தான் ஆகும். நீங்கள் சீட்ஸ் கொடுக்கலாம், நட்ஸ் கொடுக்கலாம், ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம், எல்லாம் சாப்பிடும். பட் வேலண்டைன் டேக்கு இல்லை லவ்வர்ஸோட அசோசியேட் பண்ணுற லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டே சாப்பிடாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடிஷ்னல் போனஸாக 11வது ஃபேக்ட், இதுதான் நம்ம ரொம்பவே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி நம்ம 2022 சில பேரட்ஸ் லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் அதே இது வந்து ஒரு 2 to 3 டிகேட்ஸ்க்கு அப்புறம் வந்து நிறையா லவ் பேர்ட் ஸ்பீஷீஸ் வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து வறட்சியாக இருக்கலாம், இல்லை வந்து அது தண்ணி கிடைக்காம ப்ராப்பராக அதை கேர் பண்ண ஆள் இல்லாமல் இருக்கலாம். பட் நம்ம ஒரு லவ் பேர்ட் ஸ்பீஷீஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா பிளாக் சீக்ட் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு 10,000 பேர்ட்ஸ் தான் அக்ராஸ் வேர்ல்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி நிறையா லவ் பேர்ட் ஸ்பீஷீஸ் வந்து அழிஞ்சிக்கிட்டே வருது. இதை இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் யூனியன் ஃபார் கன்சர்வேஷன் ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்காங்க, IUCN சொல்லிட்டு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி எந்தெந்த உயிரினங்கள்லாம் அழிந்து வருதோ அதை வந்து கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நிறையா கேட்டகரிஸ் இருக்குது. பேசிக்காக எக்ஸ்டிங்க்ட் அப்படின்னா அழிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம், வல்னரபிள்னால் இன்னும் கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த லவ் பேர்ட்ஸ் அப்படின்றதையுமே வந்து அவங்க வந்து வல்னரபிள் அப்படின்ற கேட்டகரியில் தான் வச்சுருக்காங்க. விச் மீன்ஸ் லவ் பேர்ட்ஸ் அப்படின்றதுமே ஸ்பீஷிஸ் வைஸ் பார்க்கும்போது அழிந்து வரும் உயிரினங்களில் ஒன்று தான். ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா லவ் பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கலாம் பெட்டா. ஓகே, அப்படியே உங்கள் வேலண்டைன் இல்லை பார்ட்னருக்கும் இந்த வீடியோ டேக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்பீஷீஸ் பற்றி நம்ம பேச நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. க்ரீன் விஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சீக்கிரமே பார்க்கலாம். அண்டில் தென் டாடா, பாய்.